விற்கலாம். என்ன பண்ணலாம்? ஹோல்ட் யுவர் பிரெத். நல்லா பிடி, நல்லா மூச்சு பிடி. வெயிட் பண்ணு. விக்கல் நின்றுச்சா? இல்லை, நல்லா மூச்சு பிடி. வெயிட் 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 வெயிட். ஓகே. சரி, ஒத்த காலில் நில்லு. அப்படி நில்லு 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 நில்லு. ஓகே, விக்கல் போயிடுச்சா? ஏ ஏ சக்சஸ். சரி, பலூன் ஊது. ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். இப்போ விக்கல் நின்றுச்சா? நின்றுச்சு. ஏ, உனக்கு இன்னும் விக்கல் நிற்கலையா? சரி, கடைசி இன்னும் ஒரே ஒரு ட்ரை தான் இருக்கு. பேசாமல் போய் தண்ணி குடிச்சிடலாம். போய் தண்ணி குடிடி, பாட்டில் கிச்சனில் இருக்கு, போ.